ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சோபிஸ் கிச்சன். இன்றைக்கி சோபிஸ் கிச்சனில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு Day-6 வெக்கேஷன் ட்ரிப் வீடியோ தாங்க பார்த்துட்ருக்கீங்க. நம்மளோட வெக்கேஷன் ட்ரிப் வீடியோ பார்த்திங்கன்னா மொத்தம் 8 டேஸு. அதில் வந்து நம்ம இப்போ 6th டேயில் இருக்கோம். 6th டே பார்த்திங்கன்னா காலையில் ஏஞ்சி நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு நம்ம ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, காலையில் பார்த்திங்கன்னா அவல் உப்புமா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலு பரோட்டா, அதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெஜிடபிள் பிக்கிள் கொடுத்துட்டாங்க. வெஜிடபிள் பிக்கிள் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே சால்ட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட் சாண்ட்விச் தாங்க கொடுத்தாங்க. சூப்பராக நம்ம சௌபிக்கு வந்து ப்ரெட் சாண்ட்விச் மட்டும் சாப்பிட்டுட்டு எழுந்திச்சிட்டாங்க. ரிஷியும் அதே மாதிரி ப்ரெட் சாண்ட்விச் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டான். சரின்னா அவனுக்கு காலையில் அந்த மார்னிங் சிக்னஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த தூக்க கலக்கத்தோடு அப்படியே உட்காந்துட்டு இருந்தார். அவங்க டேடி தான் ஊட்டி விட்டாங்க. சௌபி பார்த்திங்கன்னா சாண்ட்விட்சே எனக்கு போதும் சொல்லிவிட்டு அழகாக சாப்பிட்டுட்டா. அவல் உப்புமா பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வச்சு சாப்பிட்டா, அதுவும் நல்லா இருந்துச்சு. அவல் உப்புமா காலையில் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபுல்ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் கூட அவல் உப்புமா செஞ்சு சாப்பிடும்போது நல்லா மல்லாட்டை பருப்புலாம் வறுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக டான்ஸ் தாங்க அன்றைக்கி. செம்ம டான்ஸு, எல்லோரும் ரஞ்சிதமே பாட்டுக்கு, அப்புறம் ட்ரெண்டிங்கான சாங்ஸ் எல்லாமே போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மணாலியில் நாங்கள் வந்து லாஸ்ட் டே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி இந்த ஹோட்டலில் விட்டு நாங்கள் வெக்கேட் பண்ணணும். எல்லோரோட லக்கேஜும் பார்த்திங்கன்னா மேலேருந்து ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த வேனில் மேலே வந்து கட்டிட்டாங்க. சரி, கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். டெல்லிக்கு போயிட்டோன்னா வந்து குரூப் ஃபோட்டோ எடுக்க முடியாது, அதனால் இங்கேயே எடுத்துடலாமே சொல்லிவிட்டு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரோட ஃபேமிலிஸும் நல்லா ஒரு ஜாலியாக ஒரு ஒரே ஃபேமிலியாகவே மாறிட்டோம் நாங்கள். ரொம்ப அழகாக பிளானிங் போட்டு, அதுக்கப்புறம் இங்கே லன்ச்சு எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூம் அலாட்மெண்ட்ஸ்க்கு, இது எல்லாமே 1 மந்த்துக்கு முன்னாடியிலேருந்தே அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு இந்த ப்ராசஸ்ஸு. எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி இந்த ஹோட்டலில் தான் நீங்கள் தங்க போகிறீங்க, இத்தனை மணிக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறீங்க, டைம் அலாட்மெண்ட்டு, டைம் மேனேஜ்மெண்ட்டு, இது எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக ஒரு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி மணாலி லாஸ்ட் டேன்றதுனால நாங்கள் எல்லாருமே ஒரு குட்டீஸோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணி குரூப் ஃபோட்டோலாம் லாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், நாங்கள் 49 மெம்பர்ஸும் நின்று ஒரு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த ஹோட்டலை விட்டு கிளம்பியாச்சு. சௌபிக்கு ரிஷிக்கு பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டலை விட்டு வரவே மனசு இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே வந்தோம்னு பார்த்திங்கன்னா ரிவர் ராஃப்டிங் தாங்க வந்தோம். ரிவர் ராஃப்டிங் பார்த்திங்கன்னா போகலான்னு நினச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு தலையில் அடிபட்டிருக்கு இல்லைங்களா, அதனால் அங்கே போனோன்னா நம்ம ஃபுல்லாகவே நனைஞ்சிருவோம். அது வந்து நனைஞ்சிட்டோன்னா வந்து அந்த காயம் வந்து செப்டிக் ஆகிடும்ன்றதுனால நாங்கள் போகல. எங்கள் கூட வந்த ஃபேமிலிஸ் சில பேர் போனாங்க, சில பேர் வந்து வேன்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அவங்களுக்காக. அந்த மாதிரி வெயிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எதிர்க்க ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இந்த மரம் இருந்துச்சு. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா இது ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க, காயின்னு சொல்கிறாங்க, இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. பட் வந்து இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து நல்லா காய வச்சு கட்டி விடுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு 2 எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காய் என்ன காய், என்ன பேருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதோட காயோ பேரோ எனக்கு எதுவுமே தெரியாது. பட் வந்து எங்கள் கூட வந்தவங்க வந்து சொன்னாங்க இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் கட்டுறது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும். சரி, ஓகே, நானும் 2 எடுத்துகிட்டு போகிறேன் வீட்டுக்கு சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிச்சது. சரி, ஒரு சில்லுன்னு ஏதாவது குடிச்சிட்டு வரலாமே சொல்லிவிட்டு பக்கத்தில் இந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலுக்கு வந்துட்டு சௌபிக்கு ரிஷிக்கும் எதனா ஸ்நாக்ஸ் வேணுமான்னு கேட்டேன். இல்லை, எனக்கு சென்டர் ஃப்ரெஷ் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி, நான் உங்களுக்கு சாக்லேட்டை வாங்கி கொடுத்தாச்சு கையில். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து லஸ்ஸி குடித்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே லஸ்ஸிலாம் ஃபேமஸாக இருக்கும் அந்த ஹில் ஸ்டேஷனில், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா டீ குடித்தாங்க. குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து வேன்லேயே வந்து உட்காந்துட்டோங்க. அங்கே பார்த்திங்கன்னா மற்ற 2 வேன் அங்கே வெளியே நிற்குது, நாங்கள் ஒரு வேனில் உட்காந்துட்ருக்கோம். மற்றவங்கெல்லாம் வந்து ரிவர் ராஃப்டிங் முடிச்சுட்டு வந்து அங்கேயே வந்து ட்ரெஸ் மாற்றுற இடமும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ஒதுக்கி இருக்காங்க. அங்கேயே வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு அந்த வெயிலே வந்து துணியெல்லாம் காய வச்சுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து மேகி, மோமோஸு இதெல்லாம் சூப்பராக சுட
வித்துட்டு இருந்தாங்க. சரி மதியானம் லஞ்சை இங்கேயே முடிச்சிடலாமே சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்திங்கன்னா மேகி ஆர்டர் பண்ணியாச்சு. மேகி ஆர்டர் பண்ணி அப்படியே அங்கே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. மணி பார்த்திங்கன்னா இங்கே 1 கிட்ட ஆகுது. சரி பசங்க நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு மேகியை வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஷேர் பண்ணலாமே சொல்லிவிட்டு ஒரு மோமோஸ் பிளேட்டும் வாங்கியாச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க மோமோஸு. அங்கே சாப்பிட்டது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. முடித்தோடனே பார்த்திங்கன்னா அப்புறம் நாங்கள் சரி ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு பெரியவங்களுக்கெலாம். அதனால் ஒரு ஹோட்டல் ரிவர் சைடு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். அந்த ரிவரை பார்த்துக்கிட்டே அங்கே வந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த ஹோட்டலில். அங்கே பாருங்களேன், அந்த ரிவர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் மதியானம் பார்த்திங்கன்னா இப்போ எத்தனை மணி ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா 3:15 கிட்ட ஆகுது. ரொம்ப அப்படியே கிளைமேட் சூப்பராக ஆகிடுச்சு. எங்களுக்கும் பசி எடுத்துக்கிச்சு. சரி சொல்லிவிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க அந்த பிளேஸு. நீங்கள் இந்த மணாலிக்கெலாம் போனீங்கன்னா இந்த பிளேஸ்லாம் பார்க்காத வராதிங்க. இந்த ஹோட்டல் நல்லா இருந்துச்சு. பட் வந்து இந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது ஒன்று தாங்க அங்கே பிரச்சனையே. நிறைய அப்படியே குரூப்பாக வந்து சேர்ஸ் போட்டு அழகாக ஒரு மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ரிஷிக்கும் சௌபிக்கும் எங்களுக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் போய் அப்படியே ஓரமாக அங்கே எல்லாருமே ஜாலியாக கும்பலாக விளையாடுறாங்க, நீங்கள் போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு குரூப்பாக என்னென்ன ஆர்டர் பண்ணுறீங்க, எந்த ஐட்டம் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு குரூப்கிட்டேயும் போய் விசாரிச்சுக்கிட்டு என்ன நல்லாயிருக்கோ அதை ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்லாமே சொல்லிவிட்டு அவங்கவுங்களே கேட்டு விசாரித்து வச்சுட்டேன். சரி ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம், நம்ம 2 பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், பசங்க தான் வேணான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. ஆர்டர் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கே வெளியே பார்த்திங்கன்னா அப்படியே நேம் எழுதி ஒரு கீச்செயின் ரெடி பண்ணி தராங்க, ஹேண்ட்மேடு. சூப்பராக இருந்துச்சு. சரி நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கும் நிறையா இருக்காங்க இல்லையா நம்ம வீட்டில், அதனால் அவங்க எல்லாருக்குமே ஆளுக்கு ஒன்று கொடுத்தா ஒரு மெமரபுளாக இருக்குமே சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அங்கே ஒரு டைரி வச்சுருக்காங்க, ஒரு பென்னும் கையில் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் எழுதி கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு கீச்செயின் ஹேண்ட்மேடு வித் நேமோட கீச்செயின் ரெடி பண்ணி தந்துடுறாங்க. அவங்க செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவர் வந்து சிக்கிமாக சீசனுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஊருங்களுக்கெலாம் வருவாராம். தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். தமிழ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு, ஆனால் தமிழ் பேச மாட்டுறாரு. அவ்வளோ நேரம் அவர்கிட்ட பேசி கொஞ்சம் தமாஷா விளையாடிட்டு இருந்தது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நம்மளோட குட்டீஸோட பேரெல்லாம் எழுதி கொடுத்தோடனே அவர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. செஞ்சு அங்கே வச்சுட்டு இருந்தார். இது வந்து ஒரு மெமரபிள் கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எங்களோட குட்டீஸுங்களுக்கெலாம் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? அந்த மாதிரி பேர் வந்து பார்த்திங்கன்னா கடன்னு அப்படியே எழுதுறாரு, ஒரு கையாலே எழுதுறாரு, எப்படி எழுதுறாருன்னே தெரியல. ஒரு கூட வந்த ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டு அப்படியே கும்பலாக வந்துட்டாங்க. எனக்கும் ஆர்டர் பண்ணிவிடுங்க, நான் சாப்பிட்டு வரதுக்குள்ளே அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ஒரு 4-5 பேருக்கு எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம குட்டீஸ் பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே பாருங்கள், ஜம்பிங் பெட் அங்கே ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. ஹிந்திக்கார பொண்ணோட வந்து ரிஷி வந்து கம்பைன் ஆகிட்டான். அவங்க சொல்லி கொடுக்குற கேம்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பார்த்துட்டு சரி பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கலாம், பசங்க பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த டேபிள்லேயே போய் உட்காந்தாச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா என்ன ஆர்டர் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தாங்க ஆர்டர் பண்ணோம். ஒரு சிக்கன் பிரியாணியும் அப்புறம் ஃபிஷ் பகோரா அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. சரி சைட் டிஷ்க்காக அதை ஆர்டர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெர்ஜின் மொஜிட்டோன்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து லேட்டாக தாங்க வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்ன வந்துச்சு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் அந்த ஃபிஷ் பகோராவும் வந்துருச்சு. சரின்னு நாங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபிஷ் பகோராவில் பார்த்திங்கன்னா கூடவே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொடுத்துருந்தாங்க. சரி சௌபி ரிஷியை கூப்பிட்டு பார்க்குறேன், வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வரவே இல்லைங்க. அவங்க மண்ணு அந்த ஹிந்திக்கார பசங்க கூட அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து ரிஷி மட்டும் வந்து ஒரு 2 எடுத்து சாப்பிட்டுட்டு போனார். நல்லா ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. அங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி 3:30 கிட்ட ஆகிடுச்சுங்க. அப்படியே ரொம்ப டயர்டாகி தான் அப்படியே வந்தோடனே கடன்னு எடுத்து சாப்பிட்டாச்சு. அங்கே பிரியாணின்னு கேட்டால் எப்படி தராங்கன்னு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க, இந்த கிரேவி ரெடி பண்ணி தனியாக வச்சுருக்காங்க. அப்படியே அந்த சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஹீட் பண்ணி அப்படியே கொடுத்துட்றாங்க. அதுதான் பிரியாணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அவங்க சொன்ன பிரியாணியே நாங்களும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மொஜிட்டோ வந்து லாஸ்ட்டாக ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு தாங்க அந்த மொஜிட்டோவே
வந்துச்சு. சரி ஓகே கொடுத்தாங்களே சொல்லிவிட்டு சில்லுன்னு அந்த கிளைமேட்டுக்கு அதுக்குமா சில்லுன்னு குடித்தாச்சு. நல்லா அது மின்ட்டு லெமன்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. வெர்ஜின் மொஜிட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்மளுக்கு மொஜிட்டோனாலே ப்ளூ கலரில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுன்னு இருந்தேன். ஆனால் வந்து இது புதினா மொஜிட்டோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏதோ ஒன்று சில்லுன்னு குடித்தாச்சு. குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ரிவர் கிட்ட போய் பார்க்கலாம் சொல்லிட்டு கிட்ட வந்தோம். எல்லா கப்புள்ஸுமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த உள்ள களத்தில் இறங்கியாச்சு. ஏங்க அவங்க செய்கிற ஸ்டெப்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்மளும் வந்து இதே மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டை கிட்ட கூட்ட காட்டிகிட்டு இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஜாலியாக கிண்டல் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஒரு குரூப்பாக ஃபேமிலியாக போயிருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஒரு ஃபீலிங்கோடு இருந்துச்சு. எல்லா கப்புள்ஸும் எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டை கூட்டிட்டு நானும் அந்த களத்தில் இறங்கியாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க தனியாக நின்று. சரி வாங்க நம்ம கப்புலாக எடுக்கலாம் சொல்லிவிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு கல் இருந்துச்சுங்க. அந்த கல் மேலே ஏற்றி நிற்க வச்சு அவரை வந்து இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு சொல்லி நிறைய ஸ்டில்ஸ் எடுத்தோம். நான் ஒரு 2-3 ஸ்டில்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம டைட்டானிக் ஹீரோயின் மாதிரி ஒரு ஸ்டில்லை கொடுப்போமே சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள அந்த தண்ணியில் தள்ளி விடுற மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் தள்ளி விடுற மாதிரி அவங்க ஒரு ஸ்டில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோப் கயிறில் பிடிச்சி இழுக்கிற மாதிரி நம்ம ஷாலால் இழுக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஒரு அரட்டையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா வண்டியில் ஏறியாச்சுங்க. இதோட இந்த மணாலிக்கு பாய் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதுக்கப்புறம் நடுவில் ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. எந்த இடம்னு பார்த்திங்கன்னா ஷால் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஹேண்ட்மேட் ஷால் ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டிரைவர் வந்து இங்கே நிறுத்திட்டாங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அங்கே பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி போட்டுட்டு ஒரு நூலாக எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இது ஒரு ட்ரெஸ் எடுத்தோன்னா அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வரோம். ஆனால் அந்த ஒரு ட்ரெஸ்லேயும் பார்த்திங்கன்னா அவங்களோட உழைப்பு இருக்குது. நிறைய பேர் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஷால்ஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேண்டி ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. இந்த பல்லி மிட்டாய் பெப்பர்மெண்ட்டு இதெல்லாமே அங்கே நிறையா இருந்துச்சு. மேலே போய் பாருங்கள் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி மேலே போயிட்டு சரி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போனோம். அங்கே ஷர்ட்டர்ஸு ஜர்க்கின்ஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஷர்ட்ஸு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வாங்கலை, அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஒரு ஏரியாவோ போயிட்டு சுடிதார் கலெக்ஷன்ஸு சாரீ கலெக்ஷன்ஸு இது எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். வர வழியிலே பார்த்திங்கன்னா பாப்கார்ன் கடை இருந்துச்சு ஒன்று. சரி பசங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பாப்கார்ன் சாப்பிட்டுமேன்னு சொல்லிவிட்டு சௌபிக்கும் ரிஷிக்கும் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க வேன்லேயே உட்காந்தே அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தாங்க பாப்கார்னு. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நாங்களும் போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடியே ஒரு ஃபேமிலி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் பார்த்திங்கன்னா பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் பானிபூரியை சாப்பிட்டு வந்துடலாமே சொல்லிட்டு பசங்களை வேன்லேயே உட்கார வச்சுட்டு நாங்கள் வந்து பானிபூரி சாப்பிட வந்தாச்சு. பானிபூரி பார்த்திங்கன்னா மொத்தம் 6 தாங்க தராங்க. அந்த 6ல் செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து காரம் இருக்கா இல்லையான்னு சாப்பிட்டு பார்க்குறதுக்கு அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சு பார்க்க சொல்கிறாங்க. அது நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தது தர ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஒரே ஒரு பிளேட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோன்னு பார்த்திங்கன்னா அடுத்தது ஒரு புத்தா கோவில் இங்கே ஒரு ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் போகிறோன்னு நினைக்கிறேன். வாங்க அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு புத்தா கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து புத்த மடமும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பசங்க வந்து நம்ம இப்போ சான்ஸ்கிரிட்லாம் சொல்லித்தர மாதிரி புத்த மதத்தை பற்றி சொல்லித்தரத்துக்காக அங்கே பசங்களை சேர்த்துருக்காங்க. அங்கே பசங்க நிறைய பேர் படிக்கிறாங்க. தங்கி வந்து பசங்கள்லாம் படிச்சுட்ருக்காங்க. என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுறாங்க நிறைய பேர். நாங்கள் போயிருக்கும்போது அதே மாதிரி நிறைய பேர் அங்கே என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அங்கே மணாலியில் இருக்கிற ஒரு ஸ்கூல்லேருந்து
நாங்களும் என்எஸ்எஸ் அப்படியே டூரிஸ்ட் இல்லையா, அதனால் அப்படியே எங்கள் கூட கம்பைன் ஆகிட்டாங்க அவங்களும். நாங்கள் நின்று அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோம். புத்தர் சிலை அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக இருந்துச்சு. புத்த மதத்தை பற்றி அங்கே வந்து டீச் பண்ணுறாங்க. நம்ம எப்படி நம்ம கோவிலுக்கு போய் நம்ம வெளியே செப்பல் விட்டு போவோமோ அதே மாதிரியே வெளியே செப்பல் விட்டுட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரதுன்னா உட்காரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைனா அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடுறோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு அந்த பெல் அடிக்கிறது இருக்குது பாருங்களேன், அந்த காலத்து பெல் அடிக்கிறது அப்படின்றாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே வந்தாச்சு. அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் அங்கே பார்த்திங்கன்னா அங்கே நின்று அப்படியே பார்க்கும்போது அந்த மலை சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கிளைமேட் ஏரியா நாங்கள் பார்த்திங்கன்னா மணி 6 o'clock கிட்ட ஆகுது. அந்த கிளைமேட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ரிஷியை பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த ஸ்கூல்லே சேர்க்க போகிறோம், அதுக்காக தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே ரிஷி வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். எங்களை தூக்கியே வச்சிட்ருக்க சொன்னார். அங்கே அந்த மடத்தில் இருக்க பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே பெருக்கிக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே அப்படியே ஜாலியாக விளையாடிட்டுருக்காங்க. அந்த என்எஸ்எஸ் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஸ்போஸ் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. சௌபிக்கு ரிஷிக்கு பார்த்திங்கன்னா இவங்க இந்த பசங்களாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். ரிஷி பார்த்திங்கன்னா அவங்க அப்பா விட்டு இறங்கவே இல்லை. அவங்க அப்பாவை தூக்கி வச்சுட்டே இருக்க சொன்னார். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்டலில் வந்து என்னையும் சேர்த்துட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைட்டாக கட்டி பிடிச்சிட்டே இருந்தார். ஸோ பார்த்திங்கன்னா நாங்களும் என்எஸ்எஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் மணாலியிலேருந்து வந்த அந்த என்எஸ்எஸ் கோச் கூட அப்படியே ஜாயின் பண்ணி எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் அப்படியே சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்க கையும் இவங்க கையும் கோத்துக்கிட்டு ஃபோட்டோஸ்க்கு ஸ்டில்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு சல்யூட் அடித்து என்எஸ்எஸ் ஸ்கவுட் படி கட்டி பிடிச்சாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த எல்லாருமே வந்து அந்த என்எஸ்எஸ் கிளாப்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக இந்த 5 நாள் நம்மளுடைய டூரை ரொம்ப மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நம்மளை எல்லாரும் ஒரு புதிய உலகத்திற்கு அழைத்து சென்ற நம்மளுடைய நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய நம்மளுடைய திட்ட அதிகாரி நம்முடைய SNO திரு செந்தில் சார் அவர்களுக்கு, சதீஷ் சார் அவர்களுக்கு நாம் அனைவரின் சார்பாக கைத்தட்டல் மூலமாக நன்றியை உரித்தாக்கி மிக சிறப்பான முறையிலே இந்த கேம்பை, அதாவது இந்த சுற்றுலாவை மிக சிறப்பான முறையில் திட்டமிட்டு எந்த விதமான அதாவது தொய்வும் இல்லாமல், அதாவது போக்குவரத்திலிருந்து தங்குறதுலேருந்து உணவிலிருந்து அனைத்து வகையான ஏற்பாடுகளும் மிக சிறப்பான முறையில் செய்து இந்த சுற்றுலாவை மிக சிறப்பான முறையிலே நேர்த்தியாக நடத்தி முடித்திருக்கின்றார். எனவே அவரை பாராட்டு முகத்தால் நமது அனைவரும் சார்பாக இப்போது பொன்னாடை போட்டு சிறப்பு செய்யப்படுகிறது. நல்ல கரவசம் அப்படியே சுத்தி அதனைத் தொடர்ந்து நம்மளுடைய அவருக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து விதமான உதவிகளையும் செய்து இந்த சுற்றுலா மிக சிறப்பான முறையிலே வெற்றிகரமாக செய்து முடித்தமைக்கு நம்மளுடைய நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு மதிவாணன் ஐயா அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. NSS cap goes to எங்களுக்கும் நீங்கள் கூட இருந்து சப்போர்ட்டிவாக இருந்தது. இல்லை சார், நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணதை நல்லா பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கிறது கரெக்டாக சிஸ்டமேட்டிக் மெசேஜை மட்டும் பார்த்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம். நான் வீட்டுக்கு வந்தோடனே கேட்பேன், அம்மா மெசேஜ் பார்த்தியம்மா, இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க. ரொம்ப உறுதுணையாக இருந்தது லட்சுமி நாராயண் சார். எந்த நேரத்தில் கூப்பிட்டாங்க உடனே கிளம்பி ஓடுறது. டிக்கெட் கேன்சல் ஆகிட்டு சரி, டிக்கெட் புக்கிங் இருந்தாலும் சரி, உடனே முடிச்சு அவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. புக் பண்ணும்போது எவ்வளோ ஹாப்பியாக வராரோ அதே மாதிரி கேன்சல் பண்ணுறாங்க. எல்லோரும் பேசி முடிச்சுட்டு அப்படியே அவங்கவுங்க வேனில் ஏறியாச்சு. வேனில் ஏறி நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம வந்தோம் இல்லையா ஒரு பஸ்ஸு மணாலிக்கு வந்தோம் இல்லையா அதே பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா மணாலி பஸ் ஸ்டாண்டில் நிற்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 9:30க்கு பஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டெல்லி போகிறதுக்காக. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து டெல்லிக்கு போகிறதுனால பஸ்ஸு வந்து 9:30க்கு அங்கே நிற்கும் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம். மலையிலேருந்து இப்போ இறங்கிட்டே இருக்கோம் நாங்கள். ரிஷியும் சௌபியும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தூங்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கும் அப்படியே செம்ம டயர்டாக இருந்துச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா 9:30 கிட்ட ஆகுது. இப்போ வந்து நாங்கள் வந்து மணாலி பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போய் அப்படியே ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேயே ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. வாங்கி குட்டீஸ் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸு லேஸு இதெல்லாமே வாங்கி பேக்கில் வச்சுக்கிட்டாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா அவங்க எதுவுமே சாப்பிடவே இல்லை. இன்னும் மதியானம் சாப்பிட்ட அந்த மோமோஸும் மேகியோடு அப்படியே சுற்றிட்டே இருக்கிறாங்க. சரி ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அங்கேயே டீ கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே இஞ்சி டீ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. சௌபிக்கு வந்து குடிச்சிட்டே இருக்கும்போதே வந்துருச்சு பஸ்ஸு. சரி சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஏர் இல்லை, வேறு பஸ்ஸு வர வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டு பக்கத்தில் இந்த ஹோட்டலுக்கு வந்தோம் நாங்கள். அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா 2 ஸ்லைஸ் வச்சு தாங்க ப்ரெட் ஆம்லேட் தருவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்லைஸ் வச்சு ப்ரெட்டு வச்சுட்டு ஆம்லேட் போட்டு பாதியாக கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ஒரே டென்ஷன் ஆகி போச்சு. அந்த நைட்டு 11 o'clock கிட்ட ஆகிடுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகி சரி நூடுல்ஸ் மட்டும் பசங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் நூடுல்ஸை கொடுத்துட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இதோடய அப்படியே ட்ரெயின் ட்ராவல் மாதிரி பஸ்ஸு ட்ராவல் பண்ணி அப்படியே டெல்லிக்கு வந்தாச்சுங்க. டெல்லி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்க. அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா மறுபடியும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே சவுத் இந்தியன் ஃபுட்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அங்கே இட்லி தோசை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சௌபிக்கும் ரிஷிக்கும் பார்த்திங்கன்னா செம்ம டயர்டு. அப்படியே சொங்கி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள ரெஃப்ரெஷ் பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டல்ஸில் சைட்லலாம் பார்த்திங்கன்னா காரு அதெல்லாம் பார்க் பண்ணுற ஏரியாவில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் தோசை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நல்லா மொறுன்னு நல்லா தின்னான தோசையாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாம்பார் இருந்துச்சு. ஆனால் அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா அப்படியே தித்திப்பாக இருந்துச்சுங்க. அதனால் அந்த ஃபுட்டும் சௌபி பிடிக்கலன்னு சொல்லிட்டா சரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக டெல்லி வந்து ரீச் ஆகிட்டோங்க. நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு டெல்லிக்கு வந்தோம் இல்லையா அதே ஹோட்டல்லே ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் டிசைட் பண்ணியாச்சு. எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டேலாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 39 மெம்பர்ஸ் தான் நாங்கள் இங்கே டெல்லியில் தங்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து அன்னைக்கே வந்து ரிட்டன் ஊருக்கு பாண்டிச்சேரிக்கு கிளம்ப போகிறாங்க. அதனால் அவங்க லக்கேஜ்லாம் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. அவங்க எல்லாருக்கும் பாய் சொல்லியாச்சுங்க. நாங்கள் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தங்கி நாங்கள் இங்கே வந்து ஆக்ராவை சுற்றி பார்த்துட்டு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இன்ட்ரெஸ்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். பாய்.